ஃபர்ஸ்ட் இல்ல செகண்ட் ரூல்ஸ் போறதே மீறதுக்கு தான்டா. So, fasten your seat belts. அடடா, நான் வீட்ல ஸ்டவ் ஆஃப் பண்ணனா இல்லையா? ரோமியோ ஆட்டம் போட்டால் சுத்தும் பூமி சுத்தாதே. ஐயோ குண்டு சட்டியில் குதிரை ஓட்டக்கூடாதே. ரம்யா உனக்கு இன்னைக்கு பிறந்த நாள். ரம்யா உனக்கு இன்னைக்கு பிறந்த நாள். ரம்யா நீ இன்னைக்கு பிறந்து தொலைஞ்சிட்டியே. பிடிஆர் மக்கள் எங்களுடைய வாழ்த்துக்கள். Hi Ramya. Hi Ramya sis. Hey Ramya. Ramya. Hi Ramya. Hi Ramya. Hi Ramya. Hey Ramya. Hi Ramya. Ramya. My dear Ramya. ரம்மி என்னும் ரம்யா எஸ் அவர்களே. ராவண தேசத்து ரதினி, ராஜ்யம் தேடும் அதிபதினி, நிலவும் மயங்கும் மதினி, நீங்க மர ஒலித்திருக்கும் துதினி, நிமிட வார்த்தையில் நெடுநாள் அன்பை பொழியும் நட்பானவள், வேண்டிய இடங்களில் புயலாகவும் உருமாறும் குட்டி பிசாசு, என்னை பிராங்க் செய்த நீ கியூட் பிசாசு. தேசம் வெவ்வேறாயினும் பெயரால் பணிபுரியும் துறையால் மனத்தால் ஒன்றான நீ வரும் வழியெல்லாம் மலர்களுக்கெல்லாம் திருவிழா. நீ நடந்து சென்றால் அவைகளின் மனங்கள் உன் பின்னால் வரும் ஒரு உலா. வாடாத மலரை பிரம்மன் பூமிக்கு அழைத்து வந்தான். அதற்கு ரம்யா என்று பெயர் சூட்டினான். இந்த இயற்கை வழமையே உன்னை பார்த்துத்தான் தன் அழகை புதுப்பித்துக் கொண்டிருக்கின்றன. அந்த விண்ணுலக தேவதையே உன்னிடம் வந்துதான் தன் அழகை மெருகேற்றிக் கொள்வாள். அண்டமே வியந்து பார்க்கும் பேரழகினி. பார்வையில் பணியானவள், பழகிட கனியானவள், மாதரில் தனியானவள், பேச்சில் துணிவானவள், எளிமைக்கு எடுத்துக்காட்டாய் விளங்கும் பணிவானவள், வீரமங்கை, விளையாட்டில் கங்கை, விடாப்படியான தங்கை, வீழ்ந்தவர் சேரும் இடம் உன் கை, என்றும் உன் வாழ்வில் நிலைத்திருக்க வேண்டும் புன்னகை. உன் புன்னகைதான் உன் முகத்திற்கு மேலும் அழகு கூட்டுகிறது. ஒரு பெண்ணுக்கு தைரியம் வரும் உன்னை பார்க்கும்போது. உன் பேச்சிலும் உன் பாசத்திலும் எங்களை கட்டி போட்டாய். மலர்களின் இதயத்தை மட்டுமல்ல, எங்களின் இதயத்தையும் கொள்ளையடித்தாய். ஈழத்து தென்றலாய், இயல்மறை மருத்துவராய், துணிச்சல் மிகு தாயாய், தோழமை சுடராய், புதுமையான சிந்தனை, புன்னகை மின்னல் கொண்ட இந்த வாழ்க்கை பயணத்தை மேற்கொள்ள வாழ்க வளமுடன். பள்ளி பருவம் முதல் இன்று வரை பகிரப்பட்ட தோழமை மாறாது பாசமாய் உடன் வந்த தோழியே, பாசத்தமிழ் வாழ்க்கை மலையே, மகிழ்ச்சி பெருகி சோகம் மறைந்து நினைத்த காரியங்கள் உடனே கைகூட வெற்றி பாதையில் நீயும் உயர்ந்து வாழ்க பல்லாண்டு. என் கனவுகள் யாவும் நிஜமாகட்டும். இந்நாளில் பல கவிதைகள் புதிதாய் உயிர்த்தெழுந்து உன்னை காணும் அந்த ஒரு நொடிக்காக வழிமேல் விழிவைத்து காத்து கொண்டிருக்கின்றன. எப்போது உன் தரிசனம் கிடைக்கும் என்று. ஒரு நபருக்கு துன்ப நினைவுகளும் கஷ்ட நொடிகளும் சூழ்ந்த போதெல்லாம் ஆண் பெண் என்ற பேதமும் பாகுபாடும் இன்றி நீ காட்டும் அன்பென்னும் அலைவரிசையில் அவை அனைத்தும் கரைந்து போய்விடுமே. பிடிஆரின் வண்ணக்கிளி, உன் அன்பிற்கு அளவுகோல் என்பது ஏதம்மா?